s.k.s மொபைல் சர்வீஸ்க்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும், கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா Lenovo K8 நோட்டு காம்போ வந்து மாற்ற போகிறோம். இப்போ டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண போகிறோம். இது காம்போ செட்டாக தான் இருக்கும். இது மாத்திரை எப்படி மாற்றலாம் அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சிம் அடாப்டர் வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுவேன். இந்த அடாப்டர் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன் ஃபஸ்ட்டு. ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிம் அடாப்டர் எடுத்தாச்சு. தென் அடுத்து பார்த்தீங்கன்னா இதை கலர்றது பேனல் மோல்டிங் டைப்பு. ஸோ இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஓப்பனர் வச்சு இதில் லைட்டாக அந்த அப்படியே எடுத்திங்கன்னா லாக் டைப்பு தான் அப்படியே வந்துடும். சரி, நான் எடுத்துட்டு காமிக்கிறேன். நான் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கலாம், காமிக்க முடியாது. ஸோ எடுத்துட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் லாக் டைப்பாக இருக்கும். இந்த லக்கில் லைட்டாக இந்த டூலை வச்சு லைட்டாக இது பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் டைப் தான் எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்துடும். சுத்தரவாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இதில் உள்ள எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டிடலாம். ஸோ இதில் உள்ள எல்லா ஸ்க்ரூவையும் ஃபஸ்ட்டு கழட்டிடுவோம். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கழட்டிடணும். ஓகே, கழட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. இது தனியாக எடுத்துட வேண்டியதான். ஸ்க்ரூவை கழட்டிட்டு ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்டோட வரும், செட்டோட வரும். இது தனியாக எடுத்துருங்க. ஸோ தென் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பனர் வச்சு ரிமூவ் பண்ணிட்டு ஸோ போர்டு இதில் பேட்டரி ரிமூவ் பண்ணிடுங்க. பேட்டரி ரிமூவ் பண்ணுறதுக்கு இது மாதிரி கார்டை வச்சு கீழே வச்சு அந்த பேஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. முன்னாடி பேட்டரி வேஸ்ட் ஆகிரும். இது மாதிரி கீழே வச்சு அந்த பேஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. பேட்டரி ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இது பேஸ்ட்டெல்லாம் எடுத்துருங்க. ஓகே, இதுதான் டிஸ்பிளே ஸ்டிப்பு. இந்த பண்ணி விட்ருங்க. டிஸ்பிளே ஸ்டிப்பை தனியாக பண்ணிக்கிறேன். இது ஃபிங்கர் பிரிண்டோடது. இது வந்து சிசியோட ஸ்டிப்பு. ஸோ இது தனியாக அப்படியே எடுத்துருங்க. இதை தான் நம்ம மாற்ற போகிறோம். ஓகே, ஸோ இந்த போர்டோட ஸ்க்ரூவை கழட்டிடலாம். இங்கே டச்சோட இது இருக்குது ஸ்டிப்பு. இந்த போர்டை கழட்டிடலாம். இப்போ வந்து ஸோ ஸ்க்ரூவை கழட்டியாச்சு. போர்டோட ஸ்க்ரூவை கழட்டிட்டு இந்த இதை ரிமூவ் பண்ணியிருக்கேன். இந்த ஆன் ஆஃப் ஸ்டிப்பை எடுத்துகிட்டு அதேமாதிரி டச்சு எடுத்துகிட்டு நம்ம போர்டை பார்த்து எடுக்க போகிறோம் தனியாக. டியூசர் வச்சு அழகாக எடுத்துருங்க. ரெண்டு சைடும் வச்சு அழகாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த டூலை வச்சு இந்த போர்டை தனியாக எடுக்க போகிறோம். ஓகே, இந்த கேபிளை எடுத்து விட்ருங்க. இந்த கேபிள் இதெல்லாம் எடுத்தாச்சு. டியூசர் வச்சு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இதில் விட்டு இந்த கேபிளை விட்டு இதை எடுத்துருங்க. ஓகே, போர்டை தனியாக எடுத்துருங்க. ஸோ இங்கே ஸ்டிப்பு பார்த்தீங்கன்னா ஒட்டி இருக்குது. பார்த்து பொறுமையாக எடுங்க. ஸ்டிப்பு தான் கட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப சிக்கல். ஸ்டிப்பு கிடைக்காது. ஓகே, போர்டு தனியாக எடுத்தாச்சு. இப்போ மிஷினில் வச்சு நம்ம ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஸ்டிக்கரை எடுத்துக்கணும். டிஸ்பிளே டச்சோட இது ஸ்டிப்பை தனியாக எடுத்துருங்க. இப்போ வந்து ஹீட் பண்ண போகிறோம் மிஷினில். ஓகே, மிஷின் ஆன் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து இந்த இதை ரிமூவ் பண்ணதை இப்போட எடுத்ததை இது மேலே வைக்க போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஓகே, 90 சென்டிகிரேட் வரணும். வெயிட் பண்ணலாம். இப்போ 90 சென்டிகிரேட் வரணும். அது வெயிட் பண்ணுவோம். அப்போ நல்லா ஹீட் ஆகும். காம்போட அந்த பேஸ்ட்லாம் ரொம்ப பழைய பேஸ்ட்லாம் நல்லா கரைஞ்சிடும் அந்த ஹீட்டில். ஓகே, 90 சென்டிகிரேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது மாதிரி ஹேண்ட் க்ளோவ்ஸ் போட்டுங்க. அப்போ தான் ஹீட்டு தெரியாது நம்ம எடுக்கும்போது. ஓகே, இப்போ மிஷின் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து அந்த ஃப்ரேம் எடுத்துடலாம். ஹீட் பண்ணாதான் அப்படி எடுத்துடலாம். பயங்கரமாக ஹீட்டாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி பிளேட் வச்சு
இந்த 4 சைடு அந்த ஓரத்தில் கார்னர் மட்டும் அப்படியே கிழிச்சிக்கிட்டே வந்து அப்படியே காம்போ எடுத்து, ஸோ அதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். ஓகே, இப்படி தான் எடுக்கணும். இப்போ எடுத்துருக்கேன். ஓகே, டிஸ்பிளே தனியாக எடுத்தாச்சு. ஓகே, இப்போ புது காம்போ வாங்கி ஃபிட் பண்ணுறது தான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா Lenovo S.k.s நோட்டு காம்போ வாங்கியாச்சு. ஸோ ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறேன். பழைய பேஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பேஸ்ட்டை போட்டுறோம். ஜட்ஜ் பேஸ்ட்டை போட்டுற வேண்டியதான். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிட்டேன்னா நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். பழைய பேஸ்ட் ரிமூவ் பண்ணால் தான் காம்போ கரெக்டாக ஃபிட் ஆகும். ஸோ ரிமூவ் பண்ணிட்டு டச் பேஸ்ட்டை அப்ளை பண்ண வேண்டியதான். ஓகே, இப்போ டச் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிட வேண்டியதான். அப்படியே சுற்றியும் கரெக்டாக வச்சு யூஸ் பண்ணிடுவேன். ஸோ அதை காமிக்க முடியாது, நான் ஒரு ஆளாக வீடியோ இருக்கனால அதை காமிக்க முடியாது. ஸோ டச் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, டச் பேஸ்ட்டை அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து காம்போவை இதில் விட்டு அப்படியே ஃபிட் பண்ண வேண்டியது. ஓகே, ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் இது ஆகிடும். ஓகே, இப்போ போர்டை எடுத்து செட் பண்ண வேண்டியதான். போர்டை செட் பண்ணிவிட்டு ஸோ போர்டை எடுத்து செட் பண்ணிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போர்டு ஃபிட் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா டச்சோட இது வந்து பவர் கேபிளோட ஸ்டிப்பு, டச்சோட ஸ்டிப்பு, இது வந்து டிஸ்பிளே ஸ்டிப்பு, இது வந்து சிசிஆர் ஸ்டிப்பு. ஃபஸ்ட்டு பேட்டரி போட்டு தான் சிசிஆர் ஸ்டிப்பை இது பண்ணணும். ஓகே, எல்லாம் ஃபைட்டாக இருக்கா, கேபிள் ஃபைட்டாக இருக்கா எல்லாம் பார்த்துட்டு பேட்டரியை போட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, செக் பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்டரி போட்டாச்சு. ஸ்டிப்பெல்லாம் கரெக்டாக மாட்டிடுங்க. பேட்டரியோட ஸ்டிப்பு, இது சிசிஆர் ஸ்டிப்பு. ஓகே, செக் பண்ண முன்னாடி இதெல்லாம் மாட்டிட்டு பேட்டரியெல்லாம் மாட்டிட்டு இது மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு காம்போ வந்து நல்லா ஃபிட் ஆகும். ஒரு 10 நிமிஷம் சென்று தான் ரப்பர் பேண்ட்டாக எடுக்கணும். அது கொஞ்சம் பேஸ்ட்டெல்லாம் நல்லா காஞ்சோடனே ஃபிட் ஆயிரும். ஸோ கொஞ்சம் லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும் ரப்பர் பேண்ட் போடாட்டி, அதனால் ரப்பர் பேண்ட் நல்லா போட்டுக்க வேண்டியதான். ஓகே, போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் சென்று நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகே ஓகே டிஸ்பிளே பிரிச்சாச்சு. ஸோ ரப்பர் பேண்ட் பிரிச்சாச்சு. இப்போ 10 நிமிஷம் சென்று நல்லா இதாக இருப்பாருங்க, செட் ஆகிருப்பாருங்க. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். ஸ்க்ரூலாம் போட்டுக்குங்க. இந்த பேனலோட முன்னாடி ஸ்க்ரூலாம் போட்டுக்குங்க. நான் போட்டு வச்சுருக்கேன். நான் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் மாட்டணும். அதை செக் பண்ணிட்டு மாட்டிக்கலாம். ஓகே, சூப்பர். ஆன் ஆயிடுச்சு. ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே, சூப்பர். ஓகே, சூப்பர். டச்செல்லாம் ஒர்க் ஆகுது. சூப்பர். ஓகே, சூப்பர். சூப்பர், எல்லாம் ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. s.k.s மொபைல் சர்வீஸ்க்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும், கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.